நம்ம தமிழ் சினிமாவோட 70 ஆண்டு கால கனவு திரைப்படம்னா அது நம்ம பொன்னியின் செல்வன் திரைப்படம் தான். இந்த ஒரு படத்தை ஒரு சிலர் வந்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இன்னொரு சிலர் வந்துட்டு நல்லா இல்லைன்னு சொல்றாங்க. அது ஏன்னா முதல் பாகத்துல இருந்து கிளைமேக்ஸ் காட்சி வரைக்குமே உங்களை வெறும் பேச்சாலே எடுத்துட்டு போறாங்க. ஒரு சில இடத்துல சண்டை இருந்தாலும் வெறும் பேச்சாலே உங்களுக்கு தெளிவா எடுத்து சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அதனால மட்டும்தான் ஒரு சிலருக்கு இந்த படம் பிடிக்காம போச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இது தமிழ் சினிமாக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். சமீபத்துல 2ஆம் பாகத்தோட டீசர் ரிலீஸ் ஆச்சு. ஆதித்த கரிகாலன் புலிக்கொடியை தன்னோட தோல் மேல போட்டு கடம்பூர் மாளிகையில உட்காந்துருக்காரு. இந்த கடம்பூர் சம்பவராயர் மாளிகையில தான் முக்கியமான சில பேச்சுகள்லாம் பேசி முடிவெடுப்பாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் பார்ட்லயே அதெல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆதித்த கரிகாலர் ஆபத்து உதவிகளுக்கு யார் உதவி பண்ணது அப்படின்றத விசாரிக்கிறதுக்காக உட்கார்ந்த மாதிரி தெரியுது இந்த சீனை பார்க்கும்போது. அருண்மொழிவர்மன் புத்த பிச்சுகள் கூட இருக்கிற மாதிரியான சீன் வருது. நம்ம வந்தியத்தேவன் ஒரு காட்டுக்குள்ள ஒரு இடத்துல உட்காந்துருக்காரு. இது அநேகமா கிளைமேக்ஸ் முடிச்ச உடனே வர சீனா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம நம்ம நந்தினி தேவி நானும் போருக்கு தயாரா இருக்கேன் அப்படின்றத சொல்லாம சொல்றாங்க போல. ஃபர்ஸ்ட் பார்ட்டை விட செகண்ட் பார்ட் இன்னும் சூப்பரா இருக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நாள் படம் ரிலீஸ் ஆக போகுது.